மாதாஜி அந்த ஐடிசி குரூப்ல மெசேஜ் வந்தது பாத்தீங்களா மாதாஜி? நான் இன்னும் போன் பார்க்கவே இல்லை மாதாஜி, நேத்து சாயங்காலம். ஓகே, முதல் மெசேஜ் என்ன போட்டிருந்தாங்கன்னா, அந்த மாதிரி டவுன்லோட் ஆகாதவங்க உங்களுக்கு எல்லாம் ரீ எக்ஸாம் இருக்கு. ஆமா பத்மா மாதாஜி, நீங்க மறுபடியும் ஒரு வாட்டி எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிக்கோங்க. பி ரெடி. நேத்தே போன் பண்ணி சொல்லிட்டேன் மாதாஜி, பாருங்க. ஒன்லி எக்ஸாம் வைப்பாங்க. இப்ப இந்த செகண்ட் பேட்ச் பண்ணும்போது ஃபைனலா ஒரு டேட் சொல்லுவாங்க, அந்த எக்ஸாம் மட்டும் எழுதி கிளியர் பண்ணிக்க சொல்லுங்க. அடுத்த மெசேஜ் வந்து 2வது கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம், யார் யாரு அட்டெண்ட் பண்ணலையோ அவங்க அட்டெண்ட் பண்ணுங்க எக்ஸாம். அது பார்த்தேன் நான் ஆக்சுவலி. எஸ், ஆனா அவங்க இப்ப சொல்றது அந்த டவுன்லோட் வந்து ஆகாம இருந்தா கூட அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி கொடுங்கங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க மாதாஜி. இவங்க அப்படியே ஃபர்ஸ்ட் எழுதுனது அப்படியே போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன் பத்மா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. அப்படியா? டவுன்லோடு அவங்களுக்கெல்லாம் ரீடெஸ்ட் மாதிரி தான் போட்டிருக்க மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஆமா ஆமா, ஐ திங்க் சேம் சிமிலர் क्वेश्चंस தான் கொடுப்பாங்க, அதனால ஒன்னும் பிரச்சனை இருக்காது. ரைட், எழுதலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Search for PDF. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. கனிமொழிங்கிறவங்க 18 டேஸ்ல இப்ப செப்டம்பர்ல இருந்து இருந்தாங்க மாதாஜி, அவங்க வந்திருக்காங்க அட்டெண்ட் பண்றாங்க. கனிமொழி. ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெல்கம் வெல்கம். हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. வணக்கம். हरे कृष्ण माता जी. हरे कृष्णा प्रभु. हरे कृष्णा. ஸ்லோகம். ஓகே, பிரேயர்ஸோட இந்த செஷன் இன்னைக்கு எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. யாரு பிரபுபத மணிமேகலை மாதாஜி பிரபுபத பிரணதி பாடுறீங்களா நீங்க? நான் பாடுறேன் மாதாஜி, ஸ்லோகம் நான் வேணாலும் படிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा कौपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यस्य कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे.
எல்லாருக்கும் வணக்கங்கள். சோ மியூட்ல போக எல்லாருமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மணிமேகலை மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம். எஸ். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்தாய தேசதாரிணே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்தாய தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபோ நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபோ நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஜெய் ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதே. ஜெய் ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதே. ஜெய் கௌரணிதாய் கௌரணிதாய் ஜெய் கௌரணிதாய் ஜெய் கௌரணிதாய். ஜெய் பிரபுபாதா ஜெய் பிரபுபாதா ஜெய் பிரபுபாதா. கௌரணிதை ஹரி போல் கௌரணிதை ஹரி போல் நிதை கௌர ஹரி போல். ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயலட்சுமி சிவசங்கர் மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 38th ஸ்லோகம் இன்னைக்கு பார்க்கலாம். எல்லாருமே மியூட்ல நீங்க எல்லாருமே சொல்லலாம். நாங்க சொல்லும் பொழுது திருப்பி நீங்க எல்லாருமே மியூட்ல சொல்றதுதான் நீங்களும் ஒரு வாட்டி இதை வாசிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன், ஆனா மியூட்ல பண்ணுங்க சரியா? ஸ்ரீ சுகா வாச்ச. கிருஷ்ண பிரபு வந்துட்டாரு, நீங்க ஹோஸ்ட் பண்ணிருங்க மாதாஜி. இல்லைன்னா ஓகே, ஒரு நிமிஷம். பிரபு அவரு கையை உயர்த்தவே இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருமே நான் மியூட் பண்ணிருக்கேன். ஓகே,
ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்ரீ சுக உவாச்ச, சுகதேவ கோஸ்வாமி சொல்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சம்பிரதி ஸ்வயம் அஜனோ ஜனானாம் பரமேஷ்டினம் பஷ்யதஷ் தஷ்யனத் ரூபம் ஆத்மனோ ஹன்யருணத் த்ரி தரி. எஸ் வாசிக மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ சுக உவாச்ச சம்பிரதிஸ்யவம் அஜனோ ஜனானாம் பரமேஷ்டினம் யஸ் தஸ்ய தஸ்ய நத் ரூபம் ஆத்மனோன்யருணத் தரிஹி. ஸ்ரீ சுக உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், சம்பிரதிஸ்ய பிரம்மதேவருக்கு முழுமையாக உபதேசித்து, ஏவம் இவ்வாறாக, அஜன பரமபுருஷர், ஜனானாம் ஜீவராசிகளின், பரமேஷ்டினம் பிரதான தலைவராகிய பிரம்மாவிடம், பஷ்யத அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, தஸ்ய அவருடைய, தத் ரூபம் உன்னதமான அவ்வுருவம், ஆத்மனக பகவானின் சயனுரத் மறைந்து விட்டார். ஹரி முழுமுதற் கடவுளான பகவான். மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மகாராஜனிடம் கூறினார், ஜீவராசிகளின் தலைவரான பிரம்மதேவருக்கு உபதேசிக்கும் பொழுது நமது உன்னதமான உருவத்தில் காணப்பட்ட பரமபுருஷரான ஹரி பிறகு மறைந்து விட்டார். பொருளுரை. பகவான் பரமபுருஷர் அஜன என்பதும் பிரம்மாவிற்கு ஸ்ரீமத் பாகவதத்தை 4 பதங்களில் சுருக்கமாக உபதேசிக்கும் பொழுது தமது உன்னத ரூபத்தை ஆத்மனோ ரூபம் காட்டிக் கொண்டிருந்தார் என்பதும் இப்பதத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர் புருஷர்களுக்கெல்லாம் ஜனானாம் பரமபுருஷர் ஆவார். அஜன தனிப்பட்ட நபர்களாக உள்ள ஜீவராசிகளுக்கு இடையில் பகவான் ஹரி தலைமையானவர் என்பது சுருதி மந்திரத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நித்யானாம் சேதனானாம். எனவே ஜட உலகில் உள்ளதை போன்ற அருவமான அம்சங்களுக்கு ஆன்மீக உலகில் இடமில்லை. சேதனம் அல்லது அறிவு இருக்கும் இடத்தில் உருவ அம்சமும் இருக்கிறது. ஆன்மீக உலகில் உள்ள அனைத்தும் பூரண அறிவுடையது என்பதால் அவ்வுலகில் உள்ள நிலம், நீர், மரம், மலை, நதி, மனிதன், மிருகம், பறவை அனைத்தும் சேதனம் எனப்படும் ஒரே தன்மையை கொண்டுள்ளது. புலன்களை கொண்டவையே. பாக்குற மாட்டேன், நான் புக்கு வச்சிருக்கேன் பாக்குற மாட்டேன். இதனால் ஒரே தன்மையை கொண்டவையே. இதனால் அங்குள்ள அனைத்தும் தனித்தன்மையும் குறிப்பிடத்தக்க தோற்றமும் உடையவையாகும். ஸ்ரீமத் பாகவதம் இச்செய்தியை நமக்கு அளிக்கிறது. ஜீவராசிகளின் தலைவரான பிரம்மா பக்தி யோகத்தின் மிகச்சிறந்த இவ்வறிவை பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கிடையிலும் பரப்ப வேண்டும் என்றெண்ணி அவருக்கு இதை உபதேசித்தார். பிரம்மதேவரும் அதே செய்தியை தமது செல்வ புதல்வரான நாரதருக்கும், நாரதர் அதை வியாசதேவருக்கும், வியாசதேவர் அதை சுகதேவ கோஸ்வாமிக்குமாக உபதேசித்தார். சுகதேவ கோஸ்வாமி மற்றும் பரீட்சித்து மகாராஜன் ஆகியோருடைய கருணையின் மூலமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விஞ்ஞானத்தை கற்றுக்கொள்வதற்காக நம் அனைவருக்கும் ஸ்ரீமத் பாகவதம் நிரந்தரமாக அளிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலா பிரபோதா கி ஜெய். ஏன்னா அவருடைய எழுத்துக்கள்ல இருந்து நம்ம என்ன புரியணுமோ அதை நல்லபடியா புரிய வைப்பதற்கு அவருடைய அருளுக்கு நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டும். மேலும் நாம் இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்க உரைக்கு செல்லலாம். ஸ்ரீ சுக உவாச்ச சம்பிரதிஸ்தவ்யம் அஜனோ. அஜ அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம். அஜய் என்றால் தட் இஸ் ஹி இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி, பரம புருஷர் அப்படிங்கிறது அர்த்தம். அதற்கான விளக்க உரையும் நம்ம படிச்சிருக்கோம். முதன்மையானவர் அவர்தான், பிறப்பற்றவரும் அவர்தான். அவர் அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே அஜ என்ற அந்த சொல்லுக்கு நம்ம புரிய வேண்டும். சோ அஜனோ ஜனானாம், அதாவது நாம் எல்லாருமே இங்க உயிர் வாழிகளா இருக்கக்கூடியவர்கள் நாம ஜனானாம். பரமேஷ்டினம் பஷ்யதஷ் தஷ்ய நத் ரூபம் ஆத்மனோ அன்ருணய தரிஹி.
அதாவது ஸ்ரீ சுக உவாச்ச அவர் எடுத்துரைக்கின்றார். சுகதேவ் கோஸ்வாமி யாருக்கு சொல்கின்றார்? பரீட்சித் மகாராஜருக்கு எடுத்துரைக்கின்றார். சோ சம்பிரதஷ்ய பிரம்மதேவருக்கு முழுமையாக உபதேசித்து பகவான் வந்து வேதங்கள் தன்னை பற்றியான எல்லாம், அதாவது அஞ்ஞானத்தை வந்து பிரம்மதேவருக்கு எடுத்துரைத்து ஏவம் இவ்வாறாக அஜன, அதாவது பரம புருஷராகிய ஜனனாம் ஜீவராசிகளின் பரமேசினம் பிரதான தலைவராக பிரம்மனிடம், இல்லையா, ஹையஸ்ட் ஜீவாத்மா யாருன்னா பிரம்மதேவர் தான். பஷ்யத அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே, இல்லையா, வைகுண்ட லோக ரூபத்தை தரிசனம் கண்டார். மேலும் வந்து பிரம்மதேவருடைய தவத்தை மெச்சி பகவானும் அவருக்கு வந்து வேதங்களை எல்லாம் அருளினார். சோ அந்த இது வைகுண்ட அந்த திருஷ்டியை வந்து மறைந்தது. ஆக்சுவலி அது உபதேசித்த பிறகு அவரும் பகவானும் வந்து பிரம்மருடைய கண்களிலிருந்து மறைந்தார். பஷ்யத அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே, தஸ்யக அவருடைய தத் ரூபம், தத் என்றால் உண்மை, இல்லையா, சோ உண்மையான ரூபம் பகவானுடைய அந்த வைகுண்ட ரூபம், உன்னதமான அந்த உருவம், ஆத்மனக அதாவது பகவானின் மறைந்து விட்டார். ஹரி முழுமுதற் கடவுளான பகவான். அதாவது சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜனிடம் கூறினார், ஜீவராசிகளின் தலைவரான பிரம்மதேவருக்கு உபதேசிக்கும் பொழுது தமது உன்னதமான உருவத்தில் காணப்பட்ட பரமபுருஷரான ஹரி பிறகு மறைந்து விட்டார். அதாவது உபதேசம் முடிந்தது. 4 வார்த்தைகளிலே 4 பதங்களிலே பாகவதத்தை முழுமையாக எடுத்துரைத்தார் பகவான். அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து யாருக்கு பிரம்மதேவர் யாருக்கு எடுத்துரைத்தார்? தன்னுடைய பிள்ளையா இருக்கக்கூடிய நாரத மகரிஷிக்கு எடுத்துரைத்தார். நாரத மகரிஷி தன்னுடைய சீடனான வியாசதேவருக்கு எடுத்துரைத்தார். வியாசதேவர் தன்னுடைய மகனான சுகதேவ் கோஸ்வாமிக்கு எடுத்துரைத்தார். இவ்வாறாக வந்து இந்த சீட பரம்பரை வயலாக நாம வந்து இந்த பாகவதத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதனால இது என்ன குறிக்கின்றது என்றால் தத்துவம். இந்த பாகவதம் வந்து நாம் கேட்கக்கூடிய விதம் வந்து தத்துவம் அமைந்துள்ளது, இதுல உண்மை அமைந்திருக்கின்றது. இதை உள்ளபடி நாம் அப்படியே புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். பகவான் இங்கே வந்து அஜ என்னும் அந்த சொல்லால வந்து விவரிக்கப்பட்டிருக்கின்றார், இல்லையா. சோ அதாவது அஜ என்றால் அதாவது யாராலுமே வெற்றி கொள்ளப்பட முடியாதவர் தான். ஜெய அப்படின்னாக்கா, அஜன அப்படின்னாக்கா அதாவது ஜன, அதாவது எல்லாருக்குமே வந்து முதன்மையானவர். அப்படி எல்லா உயிர் வாழ்களுக்குமே அவர்தான் அதாவது முதன்மையானவரும் கூட. அவரை விட பெரியவங்க யாருமே இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. அவருடைய ஸ்தானத்தை நாம் யாரிடத்திலும் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. சோ அஜ அப்படின்னாலே ஜ என்றாலே ஜெயம் என்றும் பொருள். ஆக்சுவல் ஜெயா. சோ அஜ மீன்ஸ் அதாவது வெற்றி கொள்ள முடியாதவரும் வந்து எல்லாம் வல்ல இறைவனான நம்மளுடைய எம்பெருமான். சோ என்பது பிரம்மர் நிறைய அர்த்தங்களை நாம் இந்த ஒரு வார்த்தைக்கு நம்ம கொடுக்க முடியும். சோ பிரம்மாவிற்கு ஸ்ரீமத் பாகவதத்தை 4 பதங்களில் சுருக்கமாக, இல்லையா, இந்த 4 பதம் என்பது அந்த 4 ஸ்லோகங்கள்ல வந்து வரக்கூடியது. சோ தனது உன்னத ரூபத்தை, ஆத்மனோ ரூபம், உன்னத ரூபத்தை வந்து அந்த வைகுண்ட ரூபத்தை வந்து காட்டிக் கொண்டிருந்த போதிலும் இப்பதத்தில் வந்து தெளிவாக நமக்கு வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. சோ அவர் புருஷர்களுக்கெல்லாம் ஜனானாம். சோ இங்க செகண்டரி புருஷர். நாம் எல்லாருமே இந்த ஆத்மா வந்து 2ஆம் புருஷர் தான். ஆக்சுவலி இந்த ஓர் உடலுக்கு மட்டுமே உரிமையாளவர் தான் இந்த ஆத்மா. ஆனால் பகவான் இந்த ஒவ்வொரு ஆத்மாவுக்குள்ளேயும் வந்து ஜீவித்து கொண்டிருக்கின்றார், இல்லையா. அவர் பரமாத்மா. சோ இஸ் த சுப்பீரியர், த ஃபர்ஸ்ட் புருஷா என்னாலே இந்த சுப்ரீம் புருஷா வந்து எல்லாம் வல்ல இறைவன். நாம் எல்லாருமே செகண்டரி, இந்த உடலுக்கு மட்டும்தான் நாம் உரிமையாளர். அதுவும் இந்த லோகத்தில் நாம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் வரைக்கும். மரணித்த பிறகு இந்த உடலுக்கும் இந்த ஆத்மா வெளியேறின அந்த ஆத்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது வேறு ஒரு உடலை தரிக்க வந்து தயாராகி கொண்டிருக்கும், இல்லையா. தன்னுடைய கர்ம பலன், அதுக்கப்புறம் இந்த உடலை விட்டு பிரிந்த பொழுது என்ன உணர்வுகளோட, சோ என்ன நம்மளுடைய உணர்வுகள் எல்லாம் இந்த ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கோ, எந்த அளவுக்கு நம்ம வந்து பக்தியில இருக்கிறோமோ அதற்கேற்றவாறு பலனும் நமக்கு வந்து கிடைக்கின்றது, இல்லையா. இல்லை லௌகீக வாழ்க்கையிலேயே நம்ம ஈடுபட்டு கொண்டிருந்தால் மீண்டும் அதே லௌகீக வாழ்க்கை தான் நம்ம வந்து பிராப்தம் அடைவோம். இது ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஆழ் மனசுல பகவானுடைய நாமங்களை நாம் பதிய வைத்தால்
நாம மரணிக்கும் பொழுது கூட அவரை தவிர வேற யாரையுமே நாம நினைக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு அதாவது பயிற்சி என்பது நம்மளுடைய ஹிருதயத்துல நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவரை தவிர நமக்கு ரட்சிப்பவர் வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிறது வந்து திண்ணமாக நம்ம ஆழ்மனசுல ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சோ அப்படி பகவானுடைய அந்த பரமாத்மா ரூபத்தை வந்து காட்டிக் கொண்டிருந்தார், உபதேசித்து கொண்டிருந்தார் பிரம்மதேவருக்கு. சோ அது முடிந்த பிறகு அவரும் வந்து மறைந்து விட்டார். சோ அதான் அந்த காட்சி என்பது பிரம்மதேவருக்கு அவருடைய கண்களிலிருந்து மறைந்தது என்பதை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம தெரிந்து கொள்கின்றோம். அவர் புருஷர்களுக்கெல்லாம் அதாவது நம்ம வந்து அதாவது நம்ம எல்லாரும் செகண்டரி புருஷா இல்லையா, இரண்டாம் புருஷம் நம்ம எல்லாருமே. ஏனென்றால் நமக்கு இந்த ஓர் உடலை பற்றி தான் நமக்கு தெரியும் இல்லையா. சோ நம்ம உடலுக்குள்ள என்ன நடக்கின்றது, நாம என்ன யோசிக்கின்றோம், நம்ம புத்தி எவ்வாறு செயல்படுகின்றது, இந்த புலன்களை நாம் எவ்வாறெல்லாம் உபயோகிக்கின்றோம் என்பதை வந்து அதாவது ஒரு ஞானத்தை பெற்றவனால வந்து ஆத்மா மற்றும் உடல், இந்த ஜடம் மற்றும் சேதனத்தை வந்து அதாவது டிஃபரன்ஸ் பண்ணக்கூடிய ஒருத்தருக்கு வந்து இது நன்னா புரிய ஆரம்பிக்கும். அவர்கள் செய்யக்கூடிய செயல்களில் எது கரெக்டா செய்திருக்கோம், எது நம்ம வந்து தெரியாம தவறு இழைத்தோம் என்பதும் கூட அவர்களால உணர முடியும். சோ பரம புருஷரான அஜன தனிப்பட்ட நபர்களாக உள்ள ஜீவராசிகளுக்கிடையில் பகவான் ஹரி தலைமையானவர் என்பது ஸ்ருதி மந்திரம் வந்து உறுதி செய்யும். ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி வேதங்கள் வந்து இரண்டு விதமாக பிரிக்கப்படும் பொழுது, அதாவது ஸ்மிருதி வந்து இந்த புராணங்கள், இதிகாசங்கள், இது எல்லாமே வந்து ஸ்மிருதி கீழே வரும். அதே மாதிரி வந்து ஸ்ருதி கீழே வந்து இந்த மந்திரங்கள் மட்டுமே வரும். உபனிஷத்கள் இதெல்லாமே, பகவத்கீதை இதெல்லாமே வந்து மந்திரங்கள் கீழே தான் வருது. சோ அதுல வந்து தலைமையானவராக சொல்லப்படுவது யாரை என்றால் அந்த எல்லாம் வல்ல இறைவனை என்பது இந்த பதத்திலிருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். சோ ஜடம் மற்றும் சேதனம். சேதனம் என்றால் அதாவது அறிவு இருக்கும் இடத்தில். யாருக்கு அறிவு இருக்கும்? ஆக்சுவலி அதாவது 6 அறிவு படைத்த மனிதர் நமக்கு தான் அந்த அறிவு. வேற எந்த இதுலயுமே வந்து அறிவு 6வது அந்த சென்ஸ் வந்து யாருக்கும் கிடையாது, நமக்கு மட்டும்தான் இல்லையா. சோ இந்த அறிவு இருக்கும் இடத்தில் உருவ அம்சமும் இருக்கின்றது. நமக்கு எல்லாருக்கும் ஆத்ம ரூபம் உண்டு. ஆன்மீக உலகில் அனைத்தும் பூர்ணம் அறிவுடையது என்பதால் சோ ஆன்மீக உலகத்துல வந்து அனைத்துமே வந்து பூர்ணமானது. ஆக்சுவலி அவ்வுலகில் உள்ள நிலம், நீர், சோ அந்த இடத்துலயும் வந்து இங்க இருக்க போல இருக்கக்கூடிய நிலைகள் உண்டு. ஆனால் அவை அனைத்தும் நித்தியமானது. 100% ஆன்மீகம். அங்க எந்த டீவியேஷனுமே கிடையாது. பௌதீகம் என்பதே கிடையாது. அட்ராக்ஷன் என்பதும் கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் வந்து கிடைக்க பெறுவார்கள். அதனால நம்ம அதை பதுக்கி வச்சு அதை வந்து யூஸ் பண்ணணும் அவசியமே இல்லை இல்லையா. இங்கதான் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, கிடைக்கும்போது நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை உபயோகித்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாமே இந்த பௌதீக கண்ணோட்டத்துல நம்ம பார்க்கும் பொழுது அதை நாம உபயோகப்படுத்துகின்றோம். ஆனா வெறுமனே ஆன்மீகம் என்ற கண்ணோட்டத்துல நாம போகும் பொழுது அவ்வாறு அதை சேர்த்து வச்சுக்கணும்ன்ற அந்த இது கிடையாது. பகவானுக்கு நித்திய சேவை புரிந்தால் போதும் அப்படிங்கிற அந்த மனதை நாம வந்து எடுத்து வைக்கிறோம் இல்லையா. மிருகம், பறவை அனைத்தும் சேதனம் எனப்படும் ஒரே தன்மையை கொண்டவையே. அதாவது முழுமையாக வெறுமனே ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி தான் அங்க வந்து. எந்த மெட்டீரியல் கண்ணோட்டமே அங்க கிடையாது. அதாவது இந்த பௌதீக பண்புகள் எதுவுமே அங்க கிடையாது. அனைத்துமே வந்து ஆன்மீக பண்புகள் இல்லையா. நித்திய தன்மை கொண்டது. சோ அங்கேயும் மரம், செடிகள், கல்பவிருட்சம் போன்ற பல மரங்கள் எல்லாம் உண்டு அந்த இடத்துல. சோ எதையும் கேட்டால் வழங்கக்கூடிய மரங்களும் அங்கே உண்டு. அதனால எதையுமே சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் அங்கே கிடையாது. ஆனால் இங்கே நாம எல்லாவற்றையுமே சேர்த்து வைக்கணும். சோ இதனால் ஆனால் அதுதான் இந்த உலகத்தினுடைய பண்பு கூட இல்லையா, குவாலிட்டி. ஏனென்றால் நம்ம நாளைக்கு கொஞ்சமாவது, அதாவது ரொம்ப காலத்துக்கு சேர்த்து வைக்கலனாலும் அட்லீஸ்ட் ரீசெண்டா இருக்கக்கூடியதுக்கு வந்து கொஞ்சம் நாம சேமிப்பு செய்யத்தான் வேண்டும். அது இந்த பௌதீக இயற்கையில நாம வாழறதுக்கு தேவையான ஒரு நிலை. அதனால அதுல வந்து தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் அதுல வந்து நம்ம நிறைய பதுக்க கூடாது. தேவைக்கு அதிகமாக நாம சேர்த்து வைப்பது என்பது தவறானது. ஏனென்றால் நாம் அடுத்தவர்களுடைய பங்கையும் சேர்த்து அபகரிக்கின்றோம். ஒரு உயிர் வாழ்க்கை இவ்வளவுதான்ன்றது வந்து வாட் ஆர் த பேசிக் நீட்ஸ் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நாம உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் இறைவனுடைய படைப்புல. சோ அதாவது காக்கை, குருவி இதெல்லாமே எடுத்து போய் சேர்த்து வைக்குதா? கண்டிப்பா கிடையாது. அதுக்கு தேவையானது அந்தந்த தருணங்களில் கிடைக்க பெறுகின்றது, அதை உபயோகப்படுத்திக் கொள்கின்றது. இந்த பிரபஞ்சத்துல எத்தனையோ பறவைகள் உண்டு.
ஆனால் எல்லா பறவைகளும் நம்மள மாதிரி வந்து நிறைய செல்வங்கள் சேர்த்து வைக்கின்றதா? கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுக்கு தேவை உணவு. அந்த உணவு கூட அது வந்து சேர்த்து வைக்காது. சோ அன்றாட உணவை அது பறந்து திரிந்துதான் வந்து தேடி உண்ணும். அப்படி இருக்கும். அதுதான் வந்து இயற்கையே. சோ அதாவது மனிதனை தவிர அனைத்து உயிர்வாழிகளுமே இயற்கைக்கு எதிராக செல்லவில்லை. நாம தான் வந்து இயற்கை என்னுடைய அந்த கோட்பாடை மீறி நம்மளுடைய செயல்பாடுகளை செய்யும் பொழுது அதுதான் நமக்கு சீற்றங்களாக மாறி நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல கஷ்டமான கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் வந்து நம்ம அனுபவிக்கின்றோம். எதை விதைக்கின்றோமோ அதை தான் நாம வந்து அறுவடையும் செய்கின்றோம். அந்த உணர்வு நமக்கு கண்டிப்பாக இதை புரிந்து கொள்ளணும். சோ நமக்கு என்ன தேவை? பேசிக் நீட்ஸ் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு தேவை இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்கு. செல்வங்கள் சேர்த்து வைக்கணும்ன்ற, அதாவது பெருஞ்செல்வங்கள் சேர்த்து வைக்கணும்ன்ற அந்த இது கிடையவே கிடையாது. சோ அவ்வாறு நம்ம தேவைக்கு அதிகமாக பதுக்கலாகும் அடுத்தவர்களை ஏமாற்றியும் நாம சம்பாதிக்க வைக்கும் பொழுது அதோடு இருக்கக்கூடிய அந்த பாவத்தையும் சேர்த்து நம்ம வந்து சம்பாதிக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் வந்து அடுத்த ஜென்மத்துல வந்து ஒரு தொழிலாளியாக இந்த மாதிரி எல்லாம், அதாவது ரொம்பவே கடினமான சூழ்நிலை வந்து என்னெல்லாம் அடுத்தவர்களுடைய, அதாவது அவங்களுடைய பங்கையும் சேர்த்து நாம அபகரிக்கும் பொழுது நமக்கு தேவையான பங்கு இல்லாத நிலையும் நாம கண்டிப்பா எதிர்கொள்ள வேண்டியதுதான் இல்லையா? அந்த மாதிரியான நிலை கண்டிப்பாக இது ஒரு சுழற்சி தான் இந்த வாழ்க்கையே வந்து நமக்கு. புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் இல்லையா? சோ நம்ம செய்த கர்ம பலன்கள் அதோட நம்மளுடைய இந்த மரண பிரயாண காலத்துல நம்ம மனசுல என்ன உணர்வுகள் எல்லாம் வச்சிருந்தோமோ அந்த உணர்வுகளுடைய, அதாவது அவுட்கம் தான் நாம அடுத்த ஜென்மம் என்னவாக பிறக்கின்றோம் என்பது. சோ அந்த அந்த உணர்வுகளும் நம்மளுடைய எத்தனையோ ஜென்மங்கள்ல இருக்கக்கூடிய, அதாவது காம்பினேஷன் ஆஃப் த சின் இல்லையா, கூட்டம். அந்த கூட்டம் வந்து எடுத்து நம்ம ஒரு பீஜமாக உருவாகிதான் நம்ம வந்து ஒரு தாயினுடைய கருவில நாம வந்து ஜெனிக்கின்றோம். சோ இவ்வாறாக ஸ்ரீமத் பாகவதம் இச்செய்தி நமக்கு வந்து அளிக்கின்றது இல்லையா? இதனால் அங்குள்ள அனைத்து தனித்தன்மையும் குறிப்பிட்ட தோற்றமும் உடையவையாகும். ஆனா மேல் உலகத்தில் அப்படி கிடையாது. இந்த கீழ் உலகத்தில் தான் நாம் இவ்வாறெல்லாம் பிறக்கும் பொழுதும் சங்கடப்பட்டுதான் நம்ம வந்து வெளியில வரோம் இல்லையா? சோ தாயின் கருவில் இருக்கும் பொழுது வெளி உலகமே தெரியாத கரு. அப்போ அதாவது எத்தனை அநேக ஜென்மங்கள் செய்த பாவங்களை எல்லாம் எண்ணி பகவானின் பாதத்தில் அது சரணாகதி அடைகின்றது. தான் இந்த பூமியில் ஜனிக்க, அதாவது விருப்பம் கொள்ளுவதே கிடையாது. தான் அங்கேயே மரணித்து விடணும், பகவானே என்னை ஆட்கொள்ளுங்கள் அப்படின்ட்டுதான் தன்னுடைய பிரார்த்தனைகளை வந்து வைக்கின்றது. ஏனென்றால் கருவில் இருக்கும் பொழுது அநேகமான ஜென்மங்களுடைய, அதாவது செயல்கள் அனைத்துமே, தன்னுடைய செயல்கள் பாவங்கள் எல்லாமே அந்த கருவுக்கு வந்து புரிய வரும். அதனால பகவானின் திருப்பாதங்களில் அது சரணாகதி அடைகின்றது. ஆனால் நம்மளுடைய கர்ம பலனை பகவான் யாருடைய கர்ம பலனையும் ஏற்றுக்கொள்வதே கிடையாது இல்லையா? பாவ விமோசனம் மட்டும்தான் கொடுப்பார். நம்ம பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாம் நமக்கு தான் வைக்கிறதே. நாம அவருக்கே சமர்ப்பணம் செய்து நம்மளுடைய செயல்பாடுகளை செய்தாலுமே பலன்களை எதிர்பார்க்காமல் அனைத்தும் நம்ம பேலன்ஸ்ல தான் இருக்கும். ஆனா பாவ விமோசனம் வந்து கொடுப்பார் நமக்கு. சோ இஸ் எ கருணாமூர்த்தி. அதனால இந்த பிரபஞ்சத்தில் நாம வந்து விழும்பொழுது அந்த தேவி மாயா அவளுடைய கைகளில் நாம வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம். எதுவரைக்குமே நாம பகவத் ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோமோ, எதுவரைக்குமே நாம பகவானை திரும்பி பார்த்து சேவை செய்யாமல் இருக்கின்றோமோ, அது வரைக்கும் மாயையில் அவள் வந்து ஆட்கொள்கின்றாள். சோ ஒரு புறம் நாம அவர் பக்கம் திரும்பும் பொழுது அவளும் நம்மளை விட்டு விலகுகின்றாள். சோ தேவி மாயனுடைய அதாவது இம்பார்ட்டன்ஸ் இங்க என்னன்னாக்கா, நாம வந்து பகவானின் தரப்பில் வந்து கண்டிப்பாக திரும்பி சென்று அவருக்கு நாம வந்தனைகள் செய்து அவரிடத்தில் சேர வேண்டும். அதற்கான அதாவது மார்க்கத்தை தான் அவர் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். எதுவரைக்கும் நாம உணரவில்லையோ அது வரைக்கும் அவள் நம்மளை ஆட்கொள்கின்றாள். சோ ஜீவராசிகளின் தலைவரான பிரம்மா பக்தி யோகத்தின் மிகச் சிறந்த அறிவை பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கிடையிலும் பரப்ப வேண்டும் என்று எண்ணி இதை அவருக்கு வந்து உபதேசித்தார். யாருக்கு? நாரதருக்கு. பகவான் வந்து பிரம்மதேவருக்கு உபதேசித்தார். பிரம்மதேவர் நாரதருக்கு வந்து இதை கொடுத்தார். நாரதரும் அதை வியாசதேவருக்கும், வியாசதேவர் அதை சுகதேவ் கோஸ்வாமிக்கும் வந்து உபதேசித்தார்கள். இந்த மாதிரி நாம் அதாவது இந்த பகவத்கீதை பாகவதம் இது எல்லாமே வந்து ஒரு சீட பரம்பரை வாயிலாக தான் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் உள்ளதை உள்ளபடி நமக்கு வந்து அவர்கள் எடுத்துரைப்பார்கள். அதை நாம உணரவும் முடியும். ஆக்சுவலி வியாசதேவ், சுகதேவ் கோஸ்வாமி மற்றும் பரிஷித் மகாராஜன் ஆகியோருடைய கருணையின் மூலமாக தான் இல்லையா, த மர்சி ஆஃப் போத் சுகதேவ் கோஸ்வாமி அண்ட் பரிஷித் மகாராஜ். ஏன்னா பரிஷித் மகாராஜ் வந்து
அதாவது அதாத்த ஜிக்னாசா, அவர் வந்து கேள்விகள் இல்லையா, அவருக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே கேள்விகளாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். சோ அததான் வந்து அதற்கான விடைகளாக தான் நாம வந்து இங்கே காண்கின்றோம். சுகதேவ் கோஸ்வாமி மற்றும் பரிசித் மகாராஜன் ஆகியோருடைய கருணையின் மூலமாக தான் நாம வந்து கிருஷ்ணரின் விஞ்ஞானம் இல்லையா, அதாவது அந்த மெய்ஞானத்தை பற்றிய அறிவு நாம வந்து தெரிந்துக்கணும். ரியலைஸ்டு நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்ஞானம் என்றால் உணர்ந்து அறிதல். நாம வந்து எடுத்து சொல்லும் பொழுது அந்த நிலைக்கு சென்று நாம பகவானுடைய அவருடைய ரூபங்கள், அவருடைய நாமங்கள், அடுத்து வந்து அவருடைய செயல்பாடுகள், லீலைகள், இவை அனைத்தையும் நாம வந்து அறிந்து கொடுக்கிறோம். எஸ் கிருஷ்ணா பிரபு யாரோ ஒருத்தர் வந்து அன்மியூட் பண்ணிருக்காங்க, பாத்துக்கோங்க. கற்றுக்கொள்வதற்காக நம் அனைவருக்கும் ஸ்ரீமத் பாகவதம் நிரந்தரமாக அளிக்கப்பட்டுள்ளது இல்லையா. சோ இந்த பாகவதத்தை நாம் யாரிடத்திலிருந்து கேட்க வேண்டும்? ஒரு ஆத்தன்டிக் குருனுடைய அவர்கிட்ட இருந்து கேட்க வேண்டும். இப்ப நம்ம எல்லாருமே பிரபுபாதருடைய எழுத்துக்கள்ல இருந்து நாம் அதை வந்து வாசித்து புரிந்து கொண்டு வருகின்றோம். சோ ஸ்ரீலா பிரபுபாதாக்கு ஜெய். ஆக்சுவலி எஸ் 39th ஸ்லோகம் மணிமேகலை மாதாஜி வாசிங்க. அந்தர்ஹி ஹேந்திரியார்த்தியாய ஹரே விஹிதாஞ்சலிஹி சர்வபூதமயோ விஸ்வம் சசர்ச்சேதம் சா பூர்வவத். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்தர்ஹிதேந்திரியர்யாதாய ஹரயே விஹிதாஞ்சலி சர்வபூதமயோ விஸ்வம் சசர்ஜேதம் ச பூர்வவத். அந்தர்ஹித மறைந்ததும், இந்திரிய அர்த்தாய எல்லா புலன்களுக்கும் இலக்காக உள்ள முழுமுதற் கடவுளிடம், ஹரயே பகவானிடம், விஹித அஞ்சலி கூப்பிய கரங்களுடன், சர்வபூத அனைத்து ஜீவராசிகளையும், மய நிரம்பிய, விஸ்வம் பிரபஞ்சம், சசர்ஜ படைத்தார், இதம் இது, ச அவர், பூர்வவத் முன்பு இருந்ததைப் போலவே. மொழிபெயர்ப்பு: பக்தர்களுடைய புலன்களுக்கு உன்னதமான இன்பத்தை அளிப்பவரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ ஹரியின் மறைவுக்கு பின் பிரம்மா கூப்பிய கரங்களுடன் முன்பு ஜீவராசிகள்லாம் நிரப்பப்பட்டிருந்ததை போன்ற பிரபஞ்சத்தை மறுபடியும் சிருஷ்டிக்க துவங்கினார். பொருளுரை: அனைத்து ஜீவராசிகளின் புலன்களையும் திருப்திப்படுத்துபவராக பகவான் ஹரி இருக்கிறார். பகிரங்க சக்தியின் பிரதிபிம்பத்தால் மாயை கூட்டத்துட்பட்ட ஜீவராசிகள் பரமனின் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் தங்களுடைய புலன்களை முறையாக ஈடுபடுத்துவதற்கு பதிலாக தங்களுடைய புலன்களை வழிபடுகின்றனர். ஹரிபக்தி கதோதயத்தில் ஹரிபக்தி கதோயத்தில் பின்வரும் பதம் உள்ளது. அஷ்னோபலம் துவாத்ருங் தர்ஷனம் ஹி தனோபலம் துவாத்ருங் காத்ர சங்கஹ ஜிஹ்வா பலம் துவாத்ருங் கீர்த்தனம் ஹி துர்லப பகவத ஹி லோகே. ஓ பகவத் பக்தனே, இவ்வுலகில் தூய பக்தரை காண்பதறிது என்பதாலும் உன்னை காண்பதன் மூலமாகவே காட்சி புலனின் நோக்கம் நிறைவேறுகிறது. உன் உடலை தொடுவதே தேக ஸ்பரிசத்தின் திருப்தியாகும். நாக்கு உனது விசேஷ குணங்களை போற்றி புகழ்வதற்கென்றே இருக்கிறது. ஆரம்பத்தில் ஜீவராசியின் புலன்கள் பகவானுடைய அல்லது அவரது பக்தர்களுடைய உன்னத அன்பு துண்டில் ஈடுபடுத்தும் நோக்கத்திற்காகவே வழங்கப்பட்டன. ஆனால் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ஜடசக்தியால் ஏமாற்றப்பட்டு புலனின்பத்தால் அடிமைப்படுத்தப்பட்டு விட்டனர். எனவே பந்தப்பட்டுள்ள புலன்களின் செயல்களை சீர்திருத்தி அவற்றை பகவானின் நேரடியான தொண்டில் மறுபடியும் ஈடுபட செய்வதற்காகவே கிருஷ்ண உணர்வு முறை உள்ளது. இவ்வாறாக மறுபடியும் படைக்கப்பட்ட பிரபஞ்சத்தில் பந்தப்பட்ட ஜீவராசிகளை மறுபடியும் சிருஷ்டித்து அவர்களை செயல்பட தூண்டுவதற்காக பிரம்மதேவர் தமது புலன்களை பகவத் தொண்டில் ஈடுபடுத்தினார். இவ்வாறாக இந்த ஜட பிரபஞ்சம் பகவானின் விருப்பத்தால் படைக்கப்பட்டு மீண்டும் அளிக்கப்படுகிறது. பந்தப்பட்ட ஆத்மா வீடு பேரும் அடையும் முறையில் செயற்படுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்குவதற்காகவே இது படைக்கப்பட்டுள்ளது. பகவத் தொண்டர்களான பிரம்மா, நாரதர், வியாசர் மற்றும் அவர்களுடைய குழுவினர் ஆகியோர் பகவானின் அதே நோக்கத்திற்காக சுறுசுறுப்பாக செயற்படுகின்றனர். சிற்றின்ப உலகத்தில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களை சீர்படுத்தி அவர்களுடைய புலன்களை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்துவதே அவர்களுடைய நோக்கமாகும். இவ்வாறு புலன்களின் செயல்களை மாற்றியமைப்பதற்கு பதிலாக அருவவாதிகள் பந்தப்பட்ட ஆத்மாக்களையும் பகவானையும் கூட உணர்ச்சியற்றவர்களாக மாற்றிவிட முயல்கின்றனர். இது பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு பொருத்தமற்ற சிகிச்சை முறையாகும். புலன்களின் குறைபாடுகளை அகற்றுவதின்
புலன்களின் குறைபாடுகளை அகற்றுவதன் மூலமாக அவற்றின் நோய்வாய்ப்பட்ட நிலைக்கு சிகிச்சை அளிக்க முடியும். புலன்களை முற்றிலும் வேறு இருப்பதால் அல்ல. கண்களில் நோய் இருக்குமானால் சிகிச்சை அளிக்க வேண்டும். கண்களையே பிடுங்கி விடுவது சிகிச்சை ஆகாது. அதை போலவே பௌதீக நோய் முழுவதும் புலனுகர்வு முறையையே அடிப்படையாக கொண்டுள்ளது. புலன்களை பகவானின் அழகை காண்பதிலும் அவரது பெருமைகளை கேட்பதிலும் அவருக்காகவே செயற்படுவதிலும் திரும்பவும் ஈடுபடுத்துவதே நோய்வாய்ப்பட்ட நிலையிலிருந்து விடுதலை அடைதல் என்பதாகும். இவ்வாறாக பிரம்மதேவர் பிரபஞ்ச இயக்கங்களை திரும்பவும் படைத்தார். அதாவது பிரம்மதேவருடைய அதாவது விசர்க்கம், அதாவது இரண்டாம் படைப்பு. முதல் படைப்பு பகவான் இந்த அண்டங்களை எல்லாம் படைத்தார். இரண்டாம் படைப்பு எல்லா உயிர் வாழிகளையுமே அதாவது அழிவுறும் பொழுது எல்லாம் பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கியது இல்லையா. மீண்டும் இப்போ பிரம்மர் படைக்கக்கூடிய அந்த காலம் வரும்பொழுது அவை எல்லாம் மீண்டும் ரிஸ்டோரிங் பேக் இல்லையா. அதே உயிர் வாழிகள் யாரெல்லாம் மிஞ்சம் இருந்தோமோ எல்லாருமே திரும்பி தூக்கத்திலிருந்து எழுந்த மாதிரிதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம இந்த விசர்க்கம் என்பது அதுதான். அதாவது படைக்கப்படுது எவ்வாறு அழிவுறும் பொழுது அனைத்து ஜீவராசிகளும் பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கியதோ அவர்களும் நித்திரையிலிருந்து எழுந்த அந்த அதே நிலைதான் இருக்கும். அவர்கள் இந்த விசர்க்கத்தை செயல்படுத்தும் பொழுது இப்ப விசர்க்கம் என்றால் அதாவது இரண்டாம் படைப்பு பிரம்மதேவர் படைக்கிறது. 84 லட்சம் விதமான உயிர் வாழிகளை அவர் படைக்க ஆரம்பித்தார். அந்த ஹரிஹேந்திரியார்த்தாய ஹரையே விஹிதாஞ்சலி சர்வபூதமயோ விஸ்வம் சஹசர் ஜேதம் சா பூர்வபவத். அதாவது அந்தர்ஹிதக, அதாவது அந்தர்ஹிதக அப்படின்னாக்க மறைந்தார் இல்லையா பகவான். இந்திரிய அர்த்தாய, எல்லா புலன்களுக்கும் இலக்காக உள்ள முழுமுதற் கடவுள், அதாவது ரிஷிகேஷர் இல்லையா. அதுதான் அவருடைய நாமம். புலன்களுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பவர் ரிஷிகேஷர். சோ அனைத்து நம்மளுடைய புலன்களுக்கெல்லாம் கூட அவர்தான் அதிபதி இல்லையா. சோ இந்த அதாவது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் இவை அனைத்துமே அனைத்திற்குமே அதிபதி யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவர் தான். ஹரையே பகவானிடம் விஹிதாஞ்சலி, அதாவது இப்ப பிரம்மதேவர் என்ன செய்கின்றார், கூப்பிய கரங்களுடன் அவருக்கு நமஸ்காரங்கள் வந்தனங்கள் செய்கிறார். சர்வபூத அனைத்து ஜீவராசிகள் அது முடிந்த பிறகு பகவான் மறைந்த பிறகு அவர் என்ன செய்யறார், பிரம்மர் படைக்கும் தொழிலை ஆரம்பிக்கின்றார். அதாவது இஸ் ரிஸ்டோரிங் பேக். ஆக்சுவலி மய நிரம்பிய விஸ்வம், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உயிர் வாழிகள் இருந்தார்கள். அது மகா பிரளயம் ஆகும் பொழுது பகவானுக்குள்ளேயே சென்று அனைத்தும் அடங்கி விடுகின்றது. மீண்டும் படைக்கும் பொழுது இப்போ அது அவருக்கு எவ்வாறு வேத உபதேசங்கள் செய்யப்பட்டதோ இந்த படைக்கும் தொழிலுக்கு அந்த மந்திரங்களை உபயோகப்படுத்தி இஸ் ரிஸ்டோரிங் பேக் இல்லையா. பழைய நிலைமை எடுத்துட்டு வரார். சஹர்ஜக படைத்தார், இதம் இது, சச அவர் பிரம்மதேவர், பூர்வவத் அதாவது முன்பு எப்படி இருந்ததோ அதே போலவே எதெல்லாம் பெண்டிங் அதாவது ரிமைனிங் இருந்ததோ அதெல்லாம் மீண்டும் திரும்பவும் அமைய பெற்றது. சோ பக்தர்களுடைய புலன்களுக்கு உன்னதமான இன்பத்தை அளிப்பவரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ ஹரியின் மறைவுக்கு பிறகு, அதாவது அந்த வைகுண்ட காட்சியை அவர் பிரம்மதேவருடைய கண்களிலிருந்து மறைந்த பிறகு பிரம்மா கூப்பிய கரங்களுடன் முன்பு ஜீவராசிகளால் நிரப்பப்பட்டிருந்ததை போன்ற பிரபஞ்சத்தை மீண்டும் சிருஷ்டிக்க துவங்கினார். சோ அனைத்து ஜீவராசிகளின் புலன்களை திருப்திப்படுத்துபவர் தான் பகவான் ஹரி இல்லையா. நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்தி நம்மள புலன்களை கட்டுக்குள்ள வைக்கிறவர் யாரு, அந்த ரிஷிகேஷர் தான். பகிரங்க சக்தியின் பிரதிபிம்பத்தால் மாயக்குட்பட்ட ஜீவராசிகள் இல்லையா. நாம் எல்லாருமே நித்திய பத்தர்களாக இந்த பிரபஞ்சத்தில் நித்திய பத்தர்களாக இருப்பதால் தான் நாம் இந்த மாயையை நம்ம ரசித்து இந்த பிரபஞ்சத்திற்கு நாம வந்திருக்கோம். எல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் நித்தியமானது, இதை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு நாம இந்த பிரபஞ்சத்துக்கு இதுதான் உண்மை அப்படிங்கிற அந்த இங்க இருக்கக்கூடியதெல்லாம் அனுபவிக்கணும். இந்த பௌதீக ஆற்றலால் பௌதீக உலகை நாம இந்த பகிரங்க சக்தியால் படைக்கப்பட்டதை நாம அனுபவிக்கணும்ன்றதுக்காக தான் நாம இங்க வந்திருக்கோம். we are all attracted இல்லையா. இந்த புவி வாழ்க்கையில நாம ஈர்க்கப்பட்டுதான் இந்த நித்திய பத்த தன்மை உடைய நாம இந்த பிரபஞ்சத்திற்கு வந்திருக்கோம். ஆனால் பகவான் நம்மளை எதிர்க்க அனுப்பியிருக்கார். இங்க நாம பக்குவம் அடைந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு மீண்டும் பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கு நம்மள நாம தயார்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா. 100% நாம பௌதிக விட்டு கலைந்தால் மட்டும்தான் பகவானுடைய திருநாட்டிற்கு நமக்கு என்ட்ரி பாஸ் கிடைக்கும்.
சோ பரமனின் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் சோ அனைத்து அது எவ்வாறு செய்ய முடியும்? நாம இங்க இருந்து கொண்டு இங்க பௌதீகத்துல பிறந்த பிறகு நாம பௌதீகத்துல கண்டிப்பா பௌதீக செயல்கள் ஈடுபட்டு தான் ஆக வேண்டும். நமக்குன்னு இருக்கக்கூடிய குடும்பம் எல்லாரையுமே நாம வந்து பாதுகாக்க வேண்டியது, அவர்களுக்கு தேவையானதை வழங்குவதற்கு சம்பாத்தியம் செய்வது, இதெல்லாம் பௌதீக செயல்கள் தான் இல்லையா? அதில் நாம் ஈடுபடாம இருக்கவே முடியாது. ஒரு க்ஷணம் கூட வந்து ஒரு உயிர் வாழி அமைதியாக இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அதாவது உட்கார்ந்துட்டே இருந்தா கூட மனசு எந்த இடத்துலயோ போயிட்டு வரும் நமக்கு இல்லையா? தட் சவ் அவர் நம்மளுடைய இந்த உருவமும் இந்த ஆற்றல் எல்லாமே அவ்வாறுதான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நாம வந்து அந்த புலன்களை நாம எவ்வாறு மாற்றி வந்து நம்ம அனைத்துமே பகவந்தனுடைய செயலில் நாம ஈடுபடுத்தும் பொழுது அனைத்தும் தூய்மை அடைகின்றன. நம்ம கண்டினியூஸா இந்த பௌதிக செயல்ல ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் பகவான் இதை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதாவது பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இல்லையா, அந்த கடமையாக ஏற்று பக்தியோட பலன்களை எல்லாம் அவர் பாதங்கள் சமர்ப்பித்து என்ன பலனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறார். அது ரொம்ப அதாவது கடினமான பலனாக இருந்தாலும் சரி, மிகவும் நன்மை பயக்கக்கூடிய பலனாக இருந்தாலும் இரண்டையும் ஒருபோல பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நம்முடைய கடமைகளை நாம செய்யும் பொழுது பகவான் நமக்கு வந்து பாவ விளைவுகளிலிருந்து விலக்குகின்றார். நமக்கு பாவம் என்பது வந்து சேரவே சேராது. கடமையாக இருக்கும் பொழுது அது அந்த அந்த கடமையை நாம செய்யும் பொழுது அதனால பாவம் வந்தாலுமே பகவான் அதுல இருந்து நமக்கு ரட்சணை என்பது வழங்குகிறார் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மகாபாரத போர்ல அர்ஜுனன் வந்து எழுந்து எத்தனையோ 1000 உயிர்களை அவன் கொன்றான் இல்லையா? உயிர் கொள்வது என்பது பாவம் என்று வேத சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது இல்லையா? ஆனா அதை எங்க அப்ளை பண்ணணுமோ அதை அங்க அப்ளை பண்ணணும். எல்லா இடங்களிலுமே அதை அப்ளை பண்ணணும்னாக்கா நம்ம இந்த உடலை கூட நம்மளால காப்பாற்றி கொள்ள முடியாது. அந்த மாதிரி ஒரு தன்மை. சோ பரமனின் விருப்பங்களை வந்து நிறைவேற்றுவதற்காக நம்முடைய செயல்பாடுகளை நாம மடைமாற்றி கொள்ளும் பொழுது நாம என்ன ஆகிறோம்? பக்தியில வந்து அனைத்து செயல்களையும் செய்கின்றோம். அவ்வாறு பக்தியோட ஸ்ரத்தையோட நாம செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே பூர்ணத்துவம் அடைகின்றது. அங்கே வந்து புண்ணியங்கள் எல்லாம் பகவானுக்கு சமர்ப்பித்து பாவங்கள் எதுவும் செய்யாம நம்முடைய செயல்களை நாம் மாற்றிக்கொண்டு செல்லும் பொழுது இந்த இருமைகள்ல இருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் எல்லாம் கிளியர் ஆச்சுனாலே நிர்குணத்தன்மையை நம்ம வந்து அடைகின்றோம். அவ்வாறு அடையக்கூடிய நிர்குணத்தன்மை அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய நம்மளுடைய அந்த செயல்பாடு வந்து மீண்டும் இந்த புவி வாழ்க்கைக்கு வராத நிலைக்கு நம்மள இட்டு செல்கின்றது. எல்லாருமே அந்த பக்குவ நிலையை அடையணும்ன்றதுதான் பகவானுடைய எதிர்பார்ப்பு இல்லையா? அவர் நம்ம எல்லாருக்கும் தாய் தந்தை எல்லா ரூபமும் அவர்தான் சார். நம்மளை ஆட்கொள்பவரும் அவர்தான். இந்த பிரபஞ்சத்துல வந்து நமக்கு எல்லாருமே சகாயம் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இன்டைரக்டா எல்லாருமே பகவான் அந்த இடத்துல வந்து கரெக்டா வந்து அனுப்பி விடுவார். சோ நமக்கு ரட்சணை என்பது உண்டு. நமக்கு எது தேவையோ அது கண்டிப்பா அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டே தான் இருப்பார். ஆனா டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நமக்கு எல்லா ரட்சணைகளும் வந்து சேரும். நாம் அவர் தரப்பில் திரும்பி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவர் நம்மளை பார்த்துட்டே தான் இருக்காரு எப்பவுமே. நாம தான் அவரை திரும்பி பார்க்கறதே கிடையாது இல்லையா? ஒரு மரம் என்னும் இந்த கூட்டுல இந்த கூடு வந்து ஒரு மரமாக நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது செகண்ட் சாப்டர்ல வந்து நம்ம செகண்ட் ஸ்லோகமே அதுதான் பகவத்கீதையில இல்லையா? சோ இந்த கூட்டுல வந்து இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா எல்லாம் வல்ல இறைவனா இருக்க பரமாத்மா நம்மளை பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனா நாம தான் அதுக்கு ஆப்போசிட் சைடா இருக்கக்கூடிய இந்த மாயை நம்ம பார்த்துட்டே இருக்கும். எப்பொழுது இது மாயை என்று உணர்ந்து நாம பகவான் தரப்பில் திரும்பி பார்க்கின்றோமோ ஒரு அடி எடுத்து வச்சாலே பகவான் வந்து 10 அடி எடுத்து வச்சு நமக்கு ரட்சணை என்பதை செய்கின்றார். சோ அதற்கேற்றவாறு நம்முடைய புலன்களை எல்லாம் நாம வந்து பக்குவ நிலைக்கு எடுத்து செல்ல வேண்டும். சோ பரமனின் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் தங்களுடைய புலன்களை முறையாக ஈடுபடுவதற்கு பதிலாக நாம் என்ன செய்யறோம்? நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துகின்றோம் இல்லையா? சோ நான் கண்ணு பாக்குறது தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் உட்காந்து டிவி சீரியல் பாக்குறது தான், அங்கே மாமியார் மருமகள் சண்டை பாக்குறது தான் நமக்கு மிக முக்கியமான ஒரு செயலாக இந்த புலனுக்கு வந்து நம்ம இந்த மனசு அதுல எடுத்து போய் விட்டுறோம் இல்லையா? சோ புத்தியும் அதே மாதிரிதான் நம்ம இன்டெலிஜென்ஸ் அபிவிருத்தி ஆகும். நாம் எதை கண்டு கொண்டிருக்கின்றோமோ அதற்கேற்ற ஆற்றலை தான் நாம கண்டிப்பா பெறுவோம். பாசிட்டிவான அதாவது இறை அருளை பற்றி நாம வந்து தெரிந்து கொள்ள நம்ம முயற்சி செய்தாலும் அதே மாதிரி பகவானுடைய அந்த லீலைகளை பற்றி நாம வந்து அதாவது அதை கேட்கணும், அதை வந்து புரிந்து கொள்ளணும். அப்படிப்பட்ட செயல்பாடுகளுக்கு இந்த கண்ணையும் காதையும் நாம உபயோகப்படுத்தினா இந்த புலன்களும் வந்து எல்லாமே தெய்வாம்சத்தை வந்து பெறுகின்றன. அவ்வாறு இல்லை என்றால் இந்த உலகாயுதத்துல நாம ஈடுபடுத்தும் பொழுது அதற்கேற்றவாறுதான் வந்து
மனமும் வந்து ஈர்க்கின்றது. மீண்டும் மீண்டும் அதே மாதிரி இருக்கக்கூடிய செயல்பாடுகளை தான் வந்து பார்க்கணும்ன்ற அந்த மனசு அங்க எடுத்துட்டு போகும். அதே மாதிரி புத்தியும் அதே மாதிரிதான் வேலை செய்யும் இல்லையா? இது நன்மை அற்ற செயல் அப்படிங்கறது தெரிஞ்சாலும் நம்ம அதை ஓவர் ரூல் பண்ணி அத்தகைய செயலில் நாம வந்து ஈடுபடணும். ஒரு சக்தி வாய்ந்த புலன் வந்து நல்ல ஒரு அதாவது பக்குவமடைந்த மனிதனை கூட பாத்தீங்கன்னாக்கா கீழே தள்ளிவிடும். எவ்வாறு விஸ்வாமித்திரரும் வந்து மேனகினுடைய அந்த அழகில் மயங்கினாரோ, அவர் அதாவது சித்திகளை எல்லாம் பெற்றிருந்தார் இல்லையா? திருசங்கு சொர்க்கத்தை வந்து படைப்பதற்கான அந்த அளவுக்கு சக்திகளை எல்லாம் அவர் பெற்றிருந்தார், சித்திகளை. ஆனால் அதையெல்லாம் வந்து அவர் தவறான ஒரு இதுல வந்து விழுந்ததால மீண்டும் அவர் சறுக்கி விழ வேண்டிய காலகட்டத்திற்கு வந்தார். அதனால இந்த புலன்களை வந்து நாம வந்து எப்பொழுதுமே வந்து பக்குவமான நிலையை எடுத்துட்டு போகும். இல்லை என்றால் மகாமாயை வந்து நம்மளை இழுத்துட்டு போய் கீழே தள்ளி விடுவா. சோ அதனால we should always have the control. ஹரிபக்தி கதோதயத்துல வந்து பின்வருமாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. அக்ஷனோ பிளாபம் பிளபம் பலம் வாத்தருங்க தர்ஷனம் ஹி தனோப்ளலம் வாதருங்க காத்திர சங்கஹ ஜிஹ்வாபலம் வாதருங்க கீர்த்தனம் ஹி துர்லபா பாகவத ஹி லோகே. அதாவது பகவத் பக்தனாக இருப்பவன் இவ்வுலகில் தூய பக்தரை காண்பது அரிது என்பதாலும், இந்த பிரபஞ்சத்துல உண்மையான ஆச்சாரியா உண்மையான குரு யார் என்றது வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினமானது. ஃபர்ஸ்ட் அதுக்கு பேசிக் ரூல்ஸ் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். சம்பிரதாயங்கள், அந்த 4 சம்பிரதாயங்கள்ல இவங்க குருவா இருக்காங்களா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த குருவுக்கு இருந்து அவங்க வந்திருக்காங்க, பரம்பரை என்ன அப்படிங்கிறத பத்தி புரிஞ்சுக்கணும். யார வேண்டும் என்றாலும் நாம குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவர்களுடைய புரிதல் எல்லாமே இந்த மாதிரியான, அதாவது பகவத்கீதை பாகவதத்திற்கு ஒத்ததாக இருக்க வேண்டும். அவரும் வந்து ஒரு இந்த மாதிரியான பரம்பரையில வந்தவர்கிட்ட வந்து தீட்சையை பெற்றிருக்க வேண்டும். அப்படிப்பட்டவரை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அவ்வாறு இல்லை என்றால் வெறுமனே வந்து வறண்ட தத்துவங்கள், அவர்கள் என்ன புரிகின்றார்களோ அவங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அதை தான் நமக்கு வந்து அதாவது உபதேசங்களாகவும் வழிகாட்டுதலாகவும் நமக்கு அமைய பெற்றிடும். அவ்வாறு நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம சென்று சேர வேண்டிய இலக்கை நாம சேருவோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். அதனால நம்ம இந்த ஆத்தென்டிக் பரம்பரையிலிருந்து தான் எந்த ஒரு விஷயத்தையுமே, இந்த ஆன்மீகத்தன்மையான விஷயத்தை எல்லாம் நம்ம வந்து ஒரு ஆத்தென்டிக் குரு பரம்பரையிலிருந்து கேட்க வேண்டும். சோ உன்னை காண்பதன் மூலமாகவே காட்சி, அதாவது புலனின் நோக்கம் நிறைவேறுகின்றது இல்லையா? பகவானை வந்து நம்ம வந்து பாடும்போது நம்ம இந்த அதாவது பக்தர்களிடத்திலே நம்ம அசோசியேஷன் ஏற்படுத்தி கொள்கின்றோம் இல்லையா? அவ்வாறு அந்த அசோசியேஷன்ல வந்து நமக்கு வந்து பெரிய நன்மை உண்டு இல்லையா? பக்தியில நம்ம முன்னேறதுக்கு எத்தனை தடை கற்கள் இருந்தாலும் அது எல்லாவற்றையுமே வந்து தூரமாக விலக்கி செல்வதற்கு வந்து நமக்கு பாதையை அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்ப நாம கூட பிரபுபாதாவை வந்து இப்போ வாணி ரூபத்துல வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பாகவதம் பகவத்கீதை எல்லாமே அவருடைய எழுத்துக்கள் ரூபத்திலும், அவருடைய அதாவது ஆடியோ ஸ்பீச் எல்லாமே நம்ம வந்து கேட்கிறோம். இதனால நமக்கு இந்த புலன்கள் எல்லாம் அது கரெக்டான டைரக்ஷன்ல போறதுக்கான மார்க்கமும் நாம வந்து அடைய பெறுகின்றோம். என் உடலை தொடுவதே தேக ஸ்பரிசத்தின் திருப்தி ஆகும். நாக்கு உனது விசேஷ குணங்களை போற்றி புகழ்வதற்கென்றே இருக்கின்றது. அதாவது ஒரு பக்தன் பகவானை பற்றியான இது நிலைதான் இங்கே வந்து சொல்லப்படுவது. சோ உடலை இந்த உடலை எடுத்திருப்பதே நாம யாருக்காக என்றால் எல்லாம் வல்ல இறைவனுடைய புகழாரங்களை வந்து, அதாவது அவருக்கு அவருடைய நாம ஜபங்களை பாடுவதற்காகவும் அவருடைய புகழ் லீலைகளை பற்றி பேசுவதற்காகவும் இந்த நாவு இல்லையா? இந்த வாயை வந்து நம்ம எதுக்காக, நாக்கை எதற்கு உபயோகப்படுத்தணும்? அவரை பற்றியான லீலைகளை பற்றியும் அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் எடுத்து விளக்குவதற்கு உபயோகப்படுத்தணும். அவருடைய நாமங்களை சொல்வதற்கு வந்து உபயோகப்படுத்தணும். அப்படி இந்த உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து அங்கங்களையுமே பகவானின் சேவைக்கு தான் நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். கால்கள் வந்து அவருடைய திருக்கோயிலுக்கு செல்வதற்காக உபயோகப்படுத்தணும். கைகள் வந்து அவருடைய கைங்கரியத்திற்காக உபயோகப்படுத்தணும் இல்லையா? கண்கள் அவருடைய விக்கிரகத்தை பார்ப்பதற்காக, அச்ச விக்கிரகத்தை காண்பதற்காக நாம வந்து உபயோகப்படுத்தணும். காதுகள் அவரை பற்றியான அதாவது அவரை பற்றி வந்து உபன்யாசம் சொல்லும்போது அதை கேட்பதற்காக நாம உபயோகப்படுத்தணும். நாசி வந்து அதாவது அவருக்கு சூடிய மலர்களை நாம வந்து நுகர்வதற்காக நம்ம வந்து உபயோகப்படுத்தணும் இல்லையா? இந்த தலையை வந்து அவருடைய பாதங்களை நம்ம வந்து சேவை, அதாவது சமர்ப்பிப்பதற்காக, அவருக்கு நம்ம நமஸ்காரங்களை வந்தனங்களை செய்வதற்காக உபயோகப்படுத்தணும். இந்த மாதிரி இந்த உடலினுடைய எல்லா பாகத்தையுமே பகவானுடைய செயல்பாடுகளுக்கு நாம உபயோகப்படுத்தணும்.
ஆரம்பத்தில் ஜீவராசியின் புலன்கள் பகவானுடைய அல்லது அவரது பக்தருடைய உன்னத அன்பு தொழில் ஈடுபடுத்தும் நோக்கத்திற்காகவே வழங்கப்பட்டது இல்லையா? நமக்கு எல்லாமே இந்த புலன்கள், அதாவது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், இதெல்லாமே வந்து நமக்கு படைக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது எல்லாமே வந்து எதற்கென்றால் பகவானுடைய நித்திய சேவையில் நாம ஈடுபடுத்திக் கொள்வதற்காக தான். அவ்வாறு எதற்காக ஈடுபடுத்த வேண்டும்? நாம வந்து ஏன் பகவான் வந்து எதற்காக கொடுக்கப்பட்டது, என்னுடைய சேவையில் தான் நீங்க ஈடுபடுத்தணுன்றதுக்காக எதற்காக சொல்கின்றார்? ஏனென்றால் நாம பத்த தன்மையோடு பிறந்தவர்கள், ஞானமற்ற நிலையில் பிறந்தவர்கள், இருளில் வந்து விழுந்தவர்கள் இல்லையா? பிரம்மதேவர் கூட வந்து பகவானுடைய அந்த கர்ப்போதய விஷ்ணுனுடைய நாபி கமலத்திலிருந்து வந்த போது அவர் அந்த கமலத்தை விட்டு எழுந்து அவர் கீழே இறங்கி அவரை சுற்றி இருள்மயமாகவே இருக்கும் பொழுது, சூன்யமாக இருக்கும் பொழுது எழுந்து அதை விட்டு எங்கிருந்து வந்திருக்கோம், இதனுடைய ஆதி எங்கே அப்படிங்கறது தெரிந்து கொள்வதற்காக அந்த தாமரை மலரிலிருந்து வெளியில வரணும்னு நினைச்சார். அப்பொழுது 2 வார்த்தைகள் கேட்ட பிறகு மீண்டும் ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்தா இந்த வார்த்தை வருது என்பதை அவர் இமீடியட்டா அதை பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய, ஏன்னா அவர் ஒரு விடுதலை அடைந்த ஆத்ம தன்மையில் உள்ளவர். சோ பிரம்மர் என்பது ஒரு பதவி. ஆனா அந்த பதவிக்கு அப்பப்போ வந்து அது வந்து ஒரு படைக்கும் பொழுது வந்து ஒரு படைக்கும் தொழில் ஆரம்பிக்கும் பொழுது பிரம்மாவும் வந்து படைக்கப்படுகின்றார். அழிவுறும் பொழுது எல்லாம் அவர் பகவானுக்குள்ளேயே சென்று அதாவது அடங்கி விடுகின்றது. சோ ஒவ்வொரு முறையும் வந்து பிரம்மா படைக்கப்படுகின்றார். சோ இப்படி நம்ம வந்து இந்த புலன்களை எல்லாம் வந்து நம்ம வந்து பகவானுடைய செயல்பாட்டில் நாம வந்து ஈடுபடுத்த வேண்டும். அவ்வாறு ஈடுபடுத்தும் பொழுது நம்மளை சுற்றி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த அஞ்ஞானம் எல்லாமே நம்ம கிட்ட தூரமாக விலகுகின்றது. சோ பகவானின் திருத்தொண்டில் ஈடுபடும் பொழுது நாம ஞானத்தின் தரப்பில் வந்து முன்னேற்ற பாதைக்கு செல்கின்றோம். அவ்வாறு ஞானத்தை பெறும் பொழுது நாம பக்குவம் அடைந்த நிலையை அடைகின்றோம். எந்த ஒரு நிலையிலுமே நாம வந்து அந்த பேலன்சிங் கண்டிஷன் இல்லையா? சோ ஒரு சமநோக்கு பார்வை, நிதான புத்தி, இப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் எல்லாமே நாம வந்து ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம அடைகின்றோம். அதுதான் ஏனென்றால் அப்பொழுது இந்த ஆத்மா இந்த சங்கடங்கள் எல்லாம் இந்த உடல் தான், உடலில் இருக்கிற வரைக்கும் தான் நாம வந்து பார்க்க போகின்றோம். ஆத்மா எதையுமே வந்து பின்னாடி எதுவுமே பந்தப்படுவது கிடையாது. சோ இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா சென்ற பிறகு பகவானிடத்தில் சேர்கின்றது என்ற அந்த அறிவை நாம வந்து பெற்றிருக்கின்றோம். இந்த ஜடத்திற்கு தான் அனைத்து கஷ்டங்களும் சங்கடங்களும் உணர்வதற்கான அந்த வழிகள் வந்து நமக்கு தெரிய வருகின்றது. ஆத்மா வந்து எந்த ஒரு செயலிலுமே அது ஈடுபடுவது கிடையாது. சோ பகவான் எனவே பந்தப்பட்டுள்ள புலன்களின் செயல்களை சீர்திருத்த வேண்டும் இல்லையா? பக்குவம் அடைய வேண்டும். கண் வந்து பகவானை பற்றியது, நன்மையான காரியங்களை வந்து பார்ப்பதற்காக மடைமாற்றிக் கொள்ள வேண்டும். தவறானதை வந்து பார்க்கறதுக்காக ஒரு இடத்துல சண்டை போட்டுருக்காங்களா அதை போய் இன்ட்ரெஸ்டா கவனிக்கிறது, இல்லைன்னா நம்மளால முடிஞ்ச கைங்கரியமா இன்னும் வந்து எரியிற நெருப்புல எண்ணெயை போட்டு விட்டுறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அப்ப புலன்களை நாம வந்து தவறான வழியில் உபயோகப்படுத்துகின்றோம் என்று பொருள். அதே வந்து ஒரு திருத்தொண்டு நடக்கிற இடத்துல நம்ம வந்து வாலண்டரியா போய் அங்க போய் நம்மளுடைய சேவையை புரியும் போது நம்ம உடல் முழுவதுமே நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம முழுமையாக சமர்ப்பிக்க முடியும். சோ பக்தி சேவை செய்யும் பொழுது நீங்க கோயிலுக்கு போனாலும் நீங்க அங்க மாலை தொடுத்து கொடுக்கறது, கோயில சுத்தம் பண்றது, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடும்போது உங்களே நீங்க ஒரு வாட்டி யூ கேன் ரியலைஸ் இல்லையா? அந்த சமயத்துல வந்து நீங்க மனசை வேற இடத்துல வைக்கவே மாட்டீங்க. முழுமையாக பகவானின் திருத்தொண்டில் ஈடுபடும். அப்படிப்பட்ட அந்த மனசுதான் நம்ம வந்து நித்தியமாக நம்ம வந்து அடையணும்ன்றதுதான். அந்த தன்மையை நாம் அடையும் பொழுதுதான் பகவானின் திருநாட்டை நம்மளால சேர முடியும். இவ்வாறாக மறுபடியும் படைக்கப்பட்ட பிரபஞ்சத்தில் பந்தப்பட்ட ஜீவராசிகளை மறுபடியும் சிருஷ்டித்து அவர்களை செயற்பட தூண்டுவதற்காக பிரம்மதேவர் தமது புலன்களை பகவத் தொண்டில் ஈடுபடுத்தினார் இல்லையா? அவருக்கு வேத உச்சாரணங்கள் என்னென்ன சொல்லி கொடுக்கப்பட்டதோ எல்லாவற்றையுமே அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். அவருடைய புலன்களை இல்லையா? அவரும் வந்து அந்த வேத மந்திரங்களை சொல்ல வேண்டும். யார் மீது மனதை வந்து பகவான் மீது லயித்து அந்த செயலை வந்து தன்னுடைய கடமையாக ஏற்றுக்கொண்டு பிரம்மதேவர் செய்கின்றார். இங்கே இவ்வாறாக இந்த ஜட பிரபஞ்சம் பகவானின் விருப்பத்தால் வந்து எப்பொழுதுமே மீண்டும் மீண்டும் படைக்கப்படுகின்றது, அழிக்கவும் படுகின்றது இல்லையா? நம்ம இந்த வந்து 9th சாப்டர்ல இதை படிச்சிருக்கோம். ஸ்லோகங்கள் வந்து அழகான அந்த முதல் 10-12 ஸ்லோகங்கள் வரும் பகவத்கீதையில. அவருடைய வித் த வில் ஆஃப் த காட், சுப்ரீம் காட், திஸ் யூனிவர்ஸ் இஸ் கிரியேட்டட் இல்லையா? அநேக அண்டங்கள் படைக்கப்படுகின்றன, ஜீவராசிகள் படைக்கப்படுகின்றன, மீண்டும்
அதாவது மகா பிரளயம் வரும்பொழுது அனைத்தும் அவருக்குள்ளே சென்று அடங்கி விடுகின்றது. எல்லாமே கால சக்கரத்திற்கு ஏற்றவாறு இதெல்லாம் நடக்கணும்ன்றது எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கும், ப்ரெடிக்டட் இல்லையா. சோ பிரம்மாவுடைய ஆயுட்காலம் வந்து 100 ஆண்டுகள். அத பிறகு மகா பிரளயம் என்பது ஏற்பட்டு எல்லாம் அழிவிடுகின்றது. சோ இந்த பகவானின் விருப்பத்தால் படைக்கப்பட்டு மீண்டும் அழிக்கப்படுகின்றது. சோ நாம அந்த அழிக்கப்படுறதுக்கு முன்னாடி நாம வந்து இந்த பந்தப்பட்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய தன்மை நாம அந்த நிலையை நோக்கி நாம செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது நாம பகவானின் திருநாட்டை சேர்கின்றோம். இல்லை என்றால் மீண்டும் படைக்கும் பொழுது நாம வந்து இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்படுகின்றோம். பந்தப்பட்ட ஆத்மா வீடு பேடு அறை முறையில் செயற்படுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்குவதற்காகவே இது படைக்கப்பட்டுள்ளது இல்லையா. நமக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நித்திய பத்த தன்மையிலிருந்து அந்த ஆத்ம உணர்வை உணர்ந்து செல்ஃப் ரியலைஸ்ட் இல்லையா, அந்த நிலையில் பகவானை பற்றிய அந்த மெய்ஞானத்தை பற்றியான அறிவை நாம வளர்த்து கொண்டு பகவானின் பகவத் தொண்டில் நாம நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது அவருடைய திருநாட்டை நாம போய் சேர்கின்றோம். சோ இந்த பாதையை நாம மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அங்கே செல்வதற்கான மார்க்கம் முக்தி வந்து பகவான் நிறைய பேருக்கு கொடுத்துறார். அவர் வந்து பிரேம பக்தியை மட்டும்தான் ரொம்பவுமே செக் பண்ணி தான் கொடுப்பார், டெஸ்ட் பண்ணி தான் கொடுப்பார். பிரேம பக்தியை பாவ பக்தி ஆன பிறகு பிரேம பக்தி அடையணும்னாக்கா அதுக்கு நிறைய டெஸ்டிங் உண்டு. ஆனால் முக்தி என்பது 5 விதமான முக்திகள்ல நம்ம எதை கேட்கிறோமோ அதை பகவான் நமக்கு தாராளமாக வழங்குகிறார். சோ பகவத் தொண்டர்களான பிரம்மா, நாரதர், வியாசர் அவர்களுடைய குழுவினர் அதற்காக தான் வந்து குரு ஆச்சார்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் வருகிறார். நம்மள எல்லாருமே நித்திய பக்தர்களா இருக்கக்கூடிய நம்மள எல்லாருமே வழி நடத்துவதற்கு ஒரு குரு ஆச்சாரியா கண்டிப்பாக தேவை இல்லையா. சிற்றின்ப உலகில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களை சீர்படுத்தி அவர்களுடைய புலன்களை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்துவதே அவர்களுடைய நோக்கமாகும். சோ வாட் இஸ் த அதாவது குருனுடைய செயல் என்ன, ஒரு குரு என்ன செய்யணும் அப்படிங்கறது வந்து இந்த 2 வரியில வந்து அழகாக நித்திய பக்தர்களாக இருக்கக்கூடிய நமக்கு நல்வழிப்படுத்தி பகவானுடைய திருநாட்டை வந்து கொண்டு போய் சேர்க்கிற வரைக்குமே நமக்கு வழி நடத்துறது வந்து ஒரு குரு. ஒரு வாட்டி நமக்கு குரு அமைய பெற்றால் நம்ம வந்து அந்த சங்கிலி தொடர் வந்து கண்டிப்பாக நமக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சோ கடைசி வரைக்குமே நம்ம இறுதி இலக்காக பகவானின் திருநாட்டை சேர்ற வரைக்குமே அந்த பாதை என்பது இருக்கும். அங்கே சென்ற பிறகு நாம பகவான் திருத்தொண்டில் நாம ஈடுபடுத்தி கொள்ள முடியும். அது வரைக்குமே குருனுடைய அந்த கனெக்டிவிட்டி இல்லையா, குருவில் கனெக்ட் இந்த ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பவர் தான் குரு. சோ இவ்வாறு புலன்களின் செயல்களை மாற்றி அமைப்பதற்கு பதிலாக அருவவாதிகள் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் பகவானை கூட உணர்ச்சியற்றவர்களாக மாற்றிவிட முயலும். ஏனென்றால் பகவான் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் பொழுது அவர் மனித ரூபத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், நம்மள மாதிரிதான் அப்படின்னு வந்து அதாவது இந்த நாத்திகவாதிகள் வந்து சொல்லுவாங்க இல்லையா. they will never believe ராமர் வந்தார் இல்லையா, கிருஷ்ணர் வந்தார். அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பௌதிக உடல்கள் என்பதுதான் வந்து வாதம். அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்ம ரூபத்திற்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது என்பதை வந்து உணர்வதே இல்லை. சோ நம்ம எல்லாருமே வயசாகிறோம், ஆனா அவங்க எப்பொழுதுமே வந்து அதே இளமையாக இருந்துதான் அவர்கள் வந்து மேலும் அவர்களுடைய அதாவது வைகுண்டங்களை சேர்ந்தார்கள் என்று நம்ம புராணங்கள் இதெல்லாம் வாசிக்கும் பொழுது நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ அங்கேயே நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். கிருஷ்ணர் வந்து அதாவது கோலோகம் செல்லும் பொழுது 125 இயர்ஸ் அவர் இந்த ஆனா அவர் பார்க்கறதுக்கு 25 வாலிபர் ஒத்த அந்த உருவந்தான் கொண்டிருந்தார் என்று நம்ம படிச்சுட்டே வரோம். அதனால நமக்கு தான் வயோதிகம், நாம 50 வயசு ஆன பிறகே நமக்கு வந்து அந்த சுருக்கங்கள் இதெல்லாம் வந்துட ஆரம்பிக்கின்றது இல்லையா. சோ தட் இஸ் த பௌதீக உடல். அவங்களுக்கு எல்லாமே வந்து நித்திய உடல் உடையவர். அதுதான் பகவானுடைய ரூபத்திற்கு அத்வைதம் என்று சொல்வார்கள் இல்லையா. அவர் வேறு, அவர் ரூபம் வேறு அல்ல அப்படிங்கிறது. அவருடைய ஆன்ம ரூபமும் அவருடைய அதாவது பிசிக்கல் ஸ்ட்ரக்சரும் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றர கலந்திருப்பதால் தான் அத்வைதம் என்று சொல்லப்படுவது. இவ்வாறு புலன்களின் செயல்களை மாற்றி அமைப்பதற்கு பதிலாக அருவவாதிகள் பந்தப்பட்ட ஆத்மாக்களை தவறாக வழி நடத்துதல் இல்லையா, இது வந்து தவறு. சோ பகவானை கூட உணர்ச்சியற்றவர்களாக ஜடமாக மாற்றி விடுகின்றது. அவருடைய உடலை வந்து உணர்ச்சியற்றவர்கள் என்றால் இந்த உடலுக்கு தான் உணர்ச்சி கிடையாது. இதுல வந்து ஆத்மா குடிக்கொண்டு இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடல் வந்து உணர்ச்சி எல்லாமே நமக்கு விளங்கும் இல்லையா. ஆனா அதே வந்து இந்த ஆன்மா வந்து வெளியில போன பிறகு இந்த உடல் வந்து ஜடமாகி விடுக்கணும், மேட்டர். அந்த மாதிரிதான் பகவானுடைய உடலையும் வந்து அவர்கள் வந்து எடுத்துரைக்கிறார்கள். புலன்களின் குறைபாடுகளை அகற்றுவதன் மூலமாக அவற்றின் நோய்வாய்ப்பட்ட நிலைக்கு சிகிச்சை அளிக்க முடியும். நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு வியாதின்னு வந்த பிறகு டாக்டர் கிட்ட போய் மெடிசன் வாங்கி சாப்பிட்டு கியூர் பண்ணிக்கிறோம். அதே மாதிரிதான்
இங்க அறியாமை என்னும் அந்த வியாதியோட தான் நாம எல்லாருமே அலைஞ்சிட்டு இருக்கோம். அந்த அறியாமை என்னும் வியாதி எதனால் களையப்படும்? ஞானம் என்னும் அந்த மருந்தை வச்சுதான் நம்ம வந்து அதை வந்து கியூர் பண்ணவே முடியும். அப்போ பகவான் தான் யார் என்பதை உணரக்கூடிய அந்த தன்னுணர்வு பாதையை அவன் ஒருவன் ஏற்க வேண்டும். அவ்வாறு தன்னுணர்வு பாதையில் செல்லக்கூடியவன் தனக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து புரிந்து கொள்கின்றான். சோ அப்போ அந்த பக்தியின் மூலமாக அவன் 5 விதமான பக்திகள் இருக்கு இல்லையா? சோ அந்த பக்தியின் மூலியமாக, அதாவது வாத்சல்ய ரசா, மாதுரிய ரசா, சாக்கிய ரசா, தாஷ்ய ரசா, சாந்த ரசா. சோ நாம எந்த உணர்வுல பகவானை நினைக்கிறோமோ, அதாவது ஒரு நண்பனாகவோ, ஒரு அதாவது காதலியாகவோ, ஒரு அதாவது தகப்பன் தாய் தந்தை ஸ்தானத்திலோ இருந்து கொண்டு அப்படி வந்து பகவானோட நம்ம வந்து சம்பந்தத்தை எப்படி யசோதா தாயார் எப்படி கண்ணனை வந்து வளர்த்தாரோ அந்த மாதிரி நிலையை நாம பகவானை நம்முடைய குழந்தையாக பாவிக்கும் பொழுது அப்ப நம்ம வந்து வாத்சல்ய ரசத்தை வந்து நம்ம வந்து அதாவது அந்த ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி கொள்கின்றோம். ஹனுமன் எவ்வாறு ராமருக்கு வந்து தாசியம் புரிந்தாரோ நாம் எல்லாரும் தாசர்கள் என்று நினைத்தால் கண்டிப்பாக அப்போ அங்கு வந்து ஒன்லி சர்வெண்ட் என்ற அந்த ரிலேஷன்ஷிப்பை நாம் ஏற்படுத்தி கொள்கின்றோம். அர்ஜுனன் வந்து ஃப்ரெண்ட் என்ற ரிலேஷன்ஷிப் இல்லையா? சோ இந்த மாதிரி நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை நாம் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த புலன்கள் எல்லாம் பக்குவ நிலையை வந்து அடைகின்றது. புலன்கள் பக்குவ நிலையை அடையும் பொழுது அது போய் அலையாது. இந்த புலன்கள் வந்து தேடி தேடி அலையாது. இது வேணும், இந்த பௌதிகத்து தரப்பில் அது ஈர்க்கப்படாது. அவ்வாறு அந்த நித்தியமான அந்த தன்மையை அடையும் பொழுது அவர்கள் பகவானோடு வந்து சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்தி சமாதி நிலையை வந்து அடைகிறார்கள். கண்களையே பிடுங்கி விடுவது சிகிச்சையாகாது இல்லையா? இப்ப வந்து கை வந்து கால் வந்து வலிக்குதுன்னா அதுக்கு நம்ம காலை கையை கட் பண்ணி போட்டுற முடியுமா? சோ முடியாது இல்லையா? அதை வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து மீண்டும் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த தன்மைக்கு நம்ம எடுத்துட்டு வரணும். அதே மாதிரிதான் நம்ம மனசுல வந்து இந்த 3 குணங்களின் தரப்பில் இருக்கும் பொழுது நாம வந்து அந்த குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு சில பண்புகளை நாம வளர்த்து கொண்டு விடுகின்றோம் இல்லையா? அறியாமையினுடைய பீக்ல இருக்கிறது வந்து தாம்சிக் நேச்சர். சோ நாம தாம்சிக்க வந்து நம்ம வந்து ஹையஸ்டா எடுத்துட்டு போகும்பொழுது கண்டிப்பாக நமக்கு மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் பிறவி உண்டு. ஆனால் எந்த பிறவின்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி ரஜோகுணத்துல இருக்கிறவங்களும் அதே மாதிரிதான் இல்லையா? அவங்களுக்கு வந்து பொறாமை இதெல்லாம் வந்து அந்த இயல்புகள் வந்து சேரும். பேராசை, அளப்பரியாத ஆசை, அவங்களுக்கு வந்து அவங்கள ஆசைகளை கட்டுப்படுத்தவே முடியாது. அப்படிப்பட்ட தன்மை வந்து அந்த புலன்களால வந்து எக்ஸிகியூஷன் இல்லையா? இந்த புலன்களை எல்லாம் நம்ம கட்டுப்படுத்தணும்னா ஃபர்ஸ்ட் மனசை பக்குவப்படுத்தணும். சோ அப்ப தேவையற்ற அழுக்கு எல்லாத்தையுமே நம்ம களையணும். நவவித பக்திஸை நம்ம எந்த பக்தியை நம்ம அதுல வந்து உபயோகப்படுத்தணும்? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் இல்லையா? வந்தனம், தாசியம், அப்புறம் சாக்கியம், பாத சேவனம், அர்ச்சனம். இது எல்லாமே இந்த நவவித பக்தியில நம்ம எந்த பக்தியை நம்ம மேன்மையாக முதல் 3 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்ரவணம் இஸ் த ஹையஸ்ட். சோ ஸ்ரவணம் பண்ணாதான் மிச்சம் இருக்கக்கூடிய 8 பக்தியில நம்ம ஏதாவது ஒண்ணுல வந்து நிலை கொள்ள முடியும். ஸ்ரவணம் கேட்கணும். ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி இருந்து அவருடைய எழுத்துக்கள் இருந்து நாம வந்து வாசிச்சுட்டு இருக்கோம் பிரபுபாதர். சோ ஹையஸ்ட் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய அவருடைய எழுத்துக்கள் இருந்து நாம் எல்லாரும் கூட பக்குவ நிலை கண்டிப்பாக சேர வேண்டும். கண்களில் நோய் இருக்குன்னா கண்ணை நம்ம பிடிங்கி போட முடியாது இல்லையா? கால்ல வந்து வலி இருக்குன்னா நம்ம அது கட் பண்ணி போட முடியாது. அது சிகிச்சையே கிடையாது. சோ மேலும் வந்து நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அதை நாம பக்குவமான முறையில் தூய்மைப்படுத்த வேண்டும் இல்லையா? சோ அது வந்து பக்தியில மட்டும்தான் நம்ம வந்து செய்ய முடியும். பௌதிக நோய் முழுவதுமே புலன் நுகர்வு முறையே அடிப்படையாக கொண்டுள்ளது இல்லையா? இந்த உலகாயுத செயல்கள் அனைத்துமே இங்க வந்து பௌதிகத்தை மையம் கொண்டுதான் இருக்கின்றது. அதுதான் இந்த இயற்கையினுடைய அதாவது அதனுடைய தன்மை கூட அதுதான். இங்க அதை வந்து தப்புன்னு நம்ம நினைக்க கூடாது. நாம் எல்லாரும் கூட வந்து நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு இங்க பிறந்திருக்கின்றோம். சோ இது எல்லாமே நம்ம இந்த பௌதிகத்தை உபயோகப்படுத்தி இங்க வாழ்ந்துதான் ஆக வேண்டும். சோ அதை நம்ம மாற்றவே முடியாது. இறைவன் நம்ம எப்ப அழைச்சிக்கிறாரோ அது வரைக்கும் நம்ம இந்த பிரபஞ்சத்துல வாழணும். ஆனால் எவ்வாறு வாழ்கின்றோம் என்பது மிக மிக முக்கியம். வாழத்தான் வேண்டும். நாம வந்து தற்கொலை பண்ணிக்க முடியாது இல்லையா? சங்கடத்துல நம்ம இருக்கின்றோம். நம்மளோட தற்கொலையை நம்ம ஆயுட்காலம் முடியறதுக்கு முன்னாடி நம்ம தற்கொலை பண்ணி கொண்டால் எங்க செல்வோம்? இந்த கோஸ்ட்லி பிளானட்ஸ்ல தான் போய் நம்ம வந்து சேருவோம். நம்ம ஆயுட்காலம் இருக்கிற வரைக்கும் நம்ம ஆவி மாதிரி அலைஞ்சுட்டே இருக்க வேண்டியதுதான். சோ அதனால நம்ம வந்து அந்த தற்கொலை என்பது சொல்யூஷனே கிடையாது. சோ நம்ம ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். புலன்களை பகவானின் அழகை காண்பதிலும் அவரது பெருமைகளை கேட்பதிலும் அவருக்காகவே செயல்படுது
திரும்பவும் ஈடுபடுத்துவதே நோய்வாய்ப்பட்ட நிலையிலிருந்து விடுதலை அடைதல் என்பதாகும். இதுதான் நான் உங்களுக்கு முன்னாடியே விவரிச்சுட்டேன். இந்த ஒவ்வொரு புலனையுமே நாம வந்து பகவானின் திருத்தொண்டுக்கு, இந்த என்டையர் பாடியே வந்து நம்ம வந்து அவருடைய திருத்தொண்டிற்கு நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம் இல்லையா? சோ பெருக்கிறது எல்லாமே எவ்ரிதிங். இதை வந்து நம்ம வந்து பக்குவம், இதெல்லாமே நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். யாரெல்லாம் வந்து கோயில்ல போயிட்டு இந்த மாதிரி கிளீன் பண்றது இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அகம்பாவத்தை நம்ம வந்து விட்டு ஒழிக்கின்றோம். அகம்பாவம் தான் வந்து மிக மிக பெரிய வியாதி. அது இருக்கிற வரைக்குமே நமக்கு பெரிய அப்டக்கல். இந்த பக்தி பாதையில நம்ம முன்னேறவே முடியாது. ஆக்சுவலி பகவானின் திருத்தொண்டுல நம்ம புலன்களை நாம உபயோகப்படுத்தும் பொழுது தானாகவே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்றது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலகுகின்றது. சோ இதெல்லாமே பக்குவ நிலைக்கு வருகின்றது. அன்றாடம் நம்ம பௌதீக செயல் நம்மளுடைய வாழ்க்கை நடத்துவதற்காக நம்ம வந்து ஒரு வேலைக்கு செல்லும் பொழுது அதே மாதிரி வந்து நம்ம உணவு உண்றது, குளிக்கிறது இதெல்லாமே ஒரு பார்ட் ஆஃப் த செயல்பாடு. ஒவ்வொரு நாளுமே நம்ம செய்யறோம். அதே மாதிரி பக்தி தொண்டு செய்வதும் நம்மளுடைய அன்றாட வேலைகளில் ஒரு செயல் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து அந்த திருத்தொண்டு புரிவதற்கான பக்குவத்தை நம்ம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த ரூபத்துல முடியுமோ அந்த ரூபத்துல. சில பேருக்கு வந்து பிசிக்கலி செய்ய முடியாது. சில பேர் தானங்கள், இந்த டெம்பிளுக்கு வந்து தானம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சம்திங் ஒரு ஆஸ்டாரிட்டி 3 தவங்கள்ல நம்ம வந்து ஏதாவது ஒரு தவத்தை நம்ம செய்யணும் இல்லையா? தவங்கள், தானங்கள் இதெல்லாம் நம்ம கண்டிப்பா, யக்ஞங்கள் இதெல்லாம் நம்ம செய்யணும். செய்தாதான் நம்ம வந்து நம்முடைய இருப்பையே நம்ம வந்து தூய்மைப்படுத்த முடியும். அவ்வாறு செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக நம்ம வந்து மேலும் மேலும் அக்யூமுலேஷன், மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல வந்து பிறந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். கட்டுண்ட நிலையில் தான் நாம் இருப்போம் என்பதை இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம் நன்னா புரிஞ்சுக்கிறோம். ஆக்சுவலி நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். மீண்டும் நாம் நாளைக்கு பார்ப்போம். சோ வாஞ்ச கல்பதாருபியச்ச கிருப சிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். எஸ், ஹரே கிருஷ்ணா. ராதிகாமா எல்லாருக்கும் ஹாப்பி தசரா. இன்னைக்கு விஜயதசமி. எல்லாருமே இன்னைக்கு பகவத்கீதை ஒரு 10 ஸ்லோகமாவது வாசிங்க. இன்னைக்கு வாசிச்சிங்கன்னா இந்த அட்லீஸ்ட் திஸ் இஸ் த ஸ்டார்டிங் பாயிண்ட். இது வரைக்குமே நம்ம டெய்லி வாசிக்காம இருந்திருக்கலாம். ஆனா பகவான் மேல வந்து அதாவது பிரபுபாதா அவர் மேல வந்து பாரத போட்டு நீங்க வந்து இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 ஸ்லோகம் வாசிக்க ஆரம்பிங்க. சோ தட் நீங்க வந்து உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணிட்டே வாங்க. இந்த ரெக்கரிங் ஸ்டடி தான் உங்களுக்கு வந்து அந்த ஞானத்தை உங்களுக்கு வந்து புரிய வைக்கும். ஏகாதசி நாளைக்கு தானங்க மாதாஜி? எஸ் எஸ் மாதாஜி, நாளைக்கு 108 நாங்க படிக்கிறோங்க மாதாஜி. ஏகாதசி வாசிங்க. 5:30க்கே வந்துருங்க. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து இன்னொன்னு என்னன்னா மாதவாச்சாரியாவோட அப்பியரன்ஸ் டே. சோ குவிக்கா ஒரு 4 क्वेश्चन கேட்க போறேன். மாதவாச்சாரியா எத்தனாவது ஆச்சாரியா? எஸ், அஞ்சாவது மாதாஜி. கிரேட். ஓகே, ஒரு தடவை ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ஆன்சர் பண்ண கூடாது. 2வது கேள்வி, மாதவாச்சாரியா யாரோட என்ன சொல்வீங்க மேம்? இன்கார்னேஷன். எஸ், அதாவது அவதார். அவருடைய அவதார். யாரோட அதாவது எந்த ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அம்சம். அம்சம். தேங்க் யூ மேம். எந்த அம்சம் மாதாஜி? மாதாஜி அந்த மாதிரி அல்வா சொல்லக்கூடாது, பர்டிகுலரா சொல்லணும். தெரியலங்க மாதாஜி, சாரிங்க மாதாஜி. இல்ல இட்ஸ் ஓகே ஓகே, நான் ஓட்டிட்டு தான் இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. இல்ல எல்லாருமே கிருஷ்ணரோட அம்சம், அதனால அத மீன் பண்ணணும்னா கட்சிகளை தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? வாயுதேவர் அவதாரம். ஆமா கரெக்ட். அனுமான் வாயுதேவரோட அவதாரம். ஆக்சுவலி அனுமானோட அம்சம் தான் நம்மளோட மாதவாச்சாரியா. 3வது கேள்வி, மாதவாச்சாரியா வந்து என்ன டெய்டி, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு டெய்டியோட இன்வால்வ் ஆவாங்க. இவர் எந்த டெய்டி வந்து அவரோட பிரைமரி டெய்டி? அதாவது கிருஷ்ணர் வந்து சரி, இப்ப நம்ம ரூப கோஸ்வாமி வந்து கோவிந்தாஜி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் பிரதான டெய்டியா அவர் வந்து கும்பிட்டது. அந்த மாதிரி ஒரு ரூபம். சில பேருக்கு ராமரை தான் கும்பிட முடியும், சில பேர் கிருஷ்ண ரூபம். அந்த மாதிரி மாதவாச்சாரியார் வந்து எந்த ரூபத்தை வந்து பிரதானமாக கருதி அவருடைய வழிபாட்டை வந்து ஏற்றுக்கொண்டார்? பலராமா. பலராமா இல்ல, இல்ல கிருஷ்ணர் தான். பட் அந்த பர்டிகுலர் கிருஷ்ணா எங்க, சரி எந்த ஊர்லன்னு சொல்லுங்க, அப்ப உங்களுக்கு புரியும். மாதவாச்சாரியா எந்த ஊரை சேர்ந்தவர்? உடுப்பி. உடுப்பி. சோ அப்புறம் எந்த கிருஷ்ணரை கும்பிட்டாரு? உடுப்பி கிருஷ்ணர். உடுப்பி கிருஷ்ணா. அந்த உடுப்பி கிருஷ்ண
சோ கடிச்சு அவர் அப்லோட் பண்ணிருக்காரு. சோ அதுதான் கேள்வி. சோ இன்னைக்கு வந்து மாதவாச்சாரியாக்கு நாளைக்கு ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கிறதால இன்னைக்கு ஃபாஸ்டிங் மோஸ்ட்லி இருக்க மாட்டோம். அதுதான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். பட் ஐ வில் கம் பேக் மேம். அந்த 8 o'clock செஷன்ல தான் அது இல்லணும். ஃபாஸ்டிங் இருக்கணும்னா கூட நீங்க வந்து till 12 o'clock இருக்கலாம். 12 மணி வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் யூ கேன் டேக் இட் இல்லையா? ராதாஷ்டமி கூட நம்ம 12 o'clock வரைக்கும் இருந்துட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் எடுத்துட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பத்மா மாதாஜி சொல்லுங்க. நீங்க ஒன்லி ஐ திங்க் அந்த டிசைபிள் கோர்ஸ் இது உங்களுக்கு போட்டிருக்காங்க இல்லையா ஐஸ்வர்யா மாதாஜி? பாத்தீங்க ஒன்லி எக்ஸாம் நீங்க இப்பவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் எழுதி சர்டிபிகேட் வரும் மாதாஜி. அந்த அதேதானா? சேம் அதேதான் மாதாஜி. நீங்க எழுதி வச்சிருக்க கூடிய ஆன்சர்ஸ் அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. அதே क्वेश्चंसே கொடுத்தாங்கன்னா நீ அப்படியே நீங்க அந்த லிங்க்ல போய் அப்லோட் பண்ணிடுங்க. சரி, थैंक यू மேம். थैंक यू. थैंक यू. நம்ம தமிழ் யாருமே ரீ எக்ஸாம் இல்ல மேம். எல்லாரும் முடிச்சிட்டாங்கல. எழுதினவங்க எல்லாம் சர்டிபிகேட். எஸ் எஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அண்ட் ஃப்ரைடே என்னோட லெவல் 3 5 o'clockங்க. லெவல் 3 ஐ சீன் அதான் போட்டுருக்காங்க. இங்க சிலர் பார்க்க மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற எதுவும் டவுட்ஸ் இல்லைன்னா நம்ம இந்த செஷன் க்ளோஸ் பண்ணலாம். எல்லாருமே நீங்க இன்னைக்கு போய் விஜயதசமி வந்து பூஜை பண்ணுங்க. சோ எல்லாருமே பகவானுடைய அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்க பெறணும்ன்ற இந்த பிரார்த்தனைகளோட நான் இந்த செஷனை முடிக்கிறேன். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.